வணக்கம் நண்பர்களே. நம்ம குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய நாட்பட்ட சளி, இருமல், நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிறதையெல்லாம் சரி பண்ணக்கூடிய திரிகடுகம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நம்ம திப்பிலி எடுத்துக்கிறோங்க. அது ஒரு 10 கிராம் எடுத்துக்கோங்க. இந்த திப்பிலி நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய முக்கியமான மூலிகைங்க. அடுத்தது மிளகு, எவ்வளவு ஒரு முக்கியமான மூலிகை, அது ஒரு 10 கிராம் எடுத்துக்குங்க. மிளகு இருந்தால் பகைவன் வீட்டில் கூட சாப்பிட்லான்னு ஒரு பழமொழி உண்டுங்க. அடுத்தது சுக்கு. சுக்கு எனக்கு பொடியாக தான் கிடச்சிதுங்க. அதனால் ஒரு 10 கிராம் பொடியை எடுத்துட்டுங்க. நான் வந்து திப்பிலியும் மிளகையும் நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு வறுத்து அரைச்சிட்டு நான் சுக்கோட மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து குழந்தைகளுக்கு தினமும் ஒரு பிஞ்ச் எடுத்து காலையிலையோ மாலையிலையோ தேனோடு கலந்து கொடுத்திங்கன்னா அவங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும், சளி பிடிக்கக்கூடிய தொந்தரவு குறையும். இயற்கையான முறையில் ஒரு மருத்துவம் செய்யும் பொழுது நாட்பட்ட நோய்கள் வராமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம்.